ஹலோ காய்ஸ், இன்னைக்கு காலேஜ்லேருந்து வரப்போ செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழையில் சுட சுட சாப்பிட்ணுன்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். அந்த மாதிரி நான் எங்கள் அம்மா கால் பண்ணி நான் வர்றதுக்குள்ளே ஏதாச்சும் சுட சுட செஞ்சு வைங்கம்மான்னு சொன்னால் எங்கள் அம்மா ஃபிஷ் வாங்கி வச்சுருந்தாங்க. சரி, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம் வாங்க. ஃபிஷ்ஷுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 3 ஸ்பூன்ஸ் சில்லி பவுடர் எடுத்துக்கிட்டேன், 1/2 ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கிட்டேன், ஒரு சிட்டிகை கரம் மசாலா போட்டுக்கிட்டேன், தேவையான சால்ட் போட்டு அதை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இல்லாமல் நல்லா திக்காக பண்ணிக்கிட்டேன். இப்போது ஒரு ஃபிஷ்ஷையும் அதில் கோட் பண்ணி 1 ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தவா வச்சு அதில் ஆயில் சூடான அப்புறமா ஃபிஷ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சுட சுட மழைக்கு கமன்னு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது ஃபிஷ் எல்லாமே நல்லா அரேஞ்ச் பண்ணி 1 சைடு வெந்தாச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. இப்போது ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட கமன்னு ரெடி ஆயிருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.